ஹல்லேலூயா. அவர் நல்லவர். ஹல்லேலூயா. நாம் நம்பியிருந்த நேரங்களில் எல்லாம் நம்மை கைவிடாமல், நாம் சோர்ந்து போயிருந்த நேரங்களில் எல்லாம் நம்மை மறவாமல் நம்மை பலனாக்கின தேவன். ஹல்லேலூயா. அவர் நல்லவர். ஹல்லேலூயா. அதை எல்லாவற்றையும் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உடைகள் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நல்லவர் ஆண்டவரே. உடைய கிருபைக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உடைய தயவுக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே செய்த மகத்துவமான காரியங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எங்கள் பலனாயிருந்தீங்களே, ஆண்டவரே, எங்கள் அரணாயிருந்தீங்களே, எங்கள் கோட்டையாயிருந்தீங்களே, நாங்கள் நம்பின தெய்வமே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் தங்கி இருக்கிற எங்கள் மறைவிடமே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் வாய்களை திறந்து எஸ் அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. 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 எங்கள் கண்மலையாகிய தெய்வமே, எங்கள் கேடகமாகிய தெய்வமே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா. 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 எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். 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 அல்லேலூயா. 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 எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். நம்மை மறவாத ஒரு தேவன். ஹல்லேலூயா. நம்மை ஒரு நாளும் கைவிடாத தேவன், நமக்கு வாக்கு பண்ணினதை செய்து முடிக்கும் அளவும் நம்மை விட்டு விலகாத ஒரு தேவனை நாம் இந்த காலை வேளையில் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். எஸ், அவரை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. விசுவாச அறிக்கையோடு என் இயேசு என்னை கைவிட மாட்டார், என்னை நடத்துவார், என்னை தாங்குவார். இம்மட்டும் நடத்தி வந்த தேவன் அவர். ஹல்லேலூயா. இனிமேலும் நடத்த வல்லவராயிருக்கிறார். நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நிந்தனை போராட்டத்தில் நேசர் என்னை தாங்கினார். நிந்தனை போராட்டத்தில் நேசர் என்னை தாங்கினார். சோதனை வந்த போதெல்லாம், சோதனை வந்த போதெல்லாம்
செல்ல வழி காட்டினார், தப்பி செல்ல வழி காட்டினார். எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட. ஓ ஆமாண்டவரே, நீர் எங்களை ஒரு நாளும் மறக்கிறவர் அல்ல. Oh, we praise you, Lord. என்னை மறந்திட மாட்டார். அறிக்கை செய்வோமா? 1000 தான் துன்பம் வந்தாலும் அச்சம் எனக்கில்லையே. அறிக்கை செய்யலாமா? எஸ் லோ. 1000 தான் துன்பம் வந்தாலும் அச்சம் எனக்கில்லையே. அரணும் கோட்டையும் அவர், அரணும் கோட்டையும் அவர், அத்தனையும் தகர்த்திடுவாரே. இயேசு அத்தனையும் தகர்த்திடுவாரே. எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்முடைய நாமத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். எந்த நேசு கைவிட மாட்டார், என்னை மறந்திட மாட்டார். இந்த காலையில் நாம் தொடர்ந்து நாம் பாடலை பாடி தேவனை நாம் ஆராதிப்போம். நிச்சயமாக தேவன் நமக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி கொடுத்திருக்கிறார். வனாந்தரம் நம்முடைய முடிவல்ல. வனாந்தரத்தின் நடுவிலே தேவன் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதையை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். வழியை ஆயத்தம் பண்ணி கொடுத்தவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். நிந்தனை போராட்டங்கள் 1000 துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறியத்தக்கதாக உங்களோடு துணையாயிருந்து அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறுவதான யாவருக்கும் நடப்பது நன்மைக்காகவே இருக்கும், தீமைக்காக அல்ல. கரங்களை தட்டி நாம் இந்த பாடலாம் சேர்ந்து நாம் பாடுவோமாக. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுமில்லையே. நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுமில்லையே. கர்த்தருக்கு காத்திருப்போ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு நான் காத்திருந்து கழுகு போல் உயர எழும்பிடுவே. கர்த்தருக்கு நான் காத்திருந்து அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக,
தீமைக்கு ஏதும் இல்லை. நடப்பது நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதும் இல்லை. கர்த்தரையே நம்பிடுவோம், சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பான். சகாயம் பெற்று என்றும் வாழ்ந்திருப்பான். என் இதயம் புது பாட்டினாலே கர்த்தரை புகழ்ந்தென்றும் பாடிடுமே. அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடந்தது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுமில்லை. நடப்பது நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதுமில்லையே. கர்த்தரையே சார்ந்திருப்போம், பூரண சமாதானம் பெற்றிடுவான். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பே, அவர் துதி எப்போதும் நாவில் இருக்கும். கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பே, அவர் துதி எப்போதும். அன்றியும் அவர் தீர்மானத்தின்படியே அவரில் அன்பு கூறும் யாவருக்கும் நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதும் இல்லையே. நடப்பது நடப்பது நன்மைக்காக, தீமைக்கு ஏதும் இல்லை. நடந்தது நடந்த உடைய வாழ்வில நடந்தது எல்லாம் தீமைக்காய் அல்ல. தேவனை உங்களை வணைந்து கொள்ளும்படியாய் விட்டுக் கொடுப்போமாக. இந்த வேளையில் தானே என் வாழ்வில் நடந்ததெல்லாம் நன்மை காண்டவரே. நடந்தது நடந்தது தீமைக்கு அல்ல ஆண்டவரே. தீமை ஒருபோது நீர் அனுமதிக்க மாட்டீர் ஆண்டவருடைய வாழ்விலே. நடந்தது நடந்தது நன்மைக்கா, அந்த நன்மைக்காய் நான் விட்டுக் கொடுக்கிறேன் ஆண்டவர். இந்த காலை வேளையிலே நடந்தது நடந்தது நன்மைக்காக, தீமைக்கு ஏதும் இல்லையே. Hallelujah. Oh, we praise you, Lord. நம்மளால கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? Hallelujah. ஆமென். அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு. ஹல்லேலூயா. சங்கீதம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 9-10 நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். ஹல்லேலூயா. அவரை தேடுகிற யாரையும் அவர் கைவிடுகிறது இல்லையா? ஹல்லேலூயா. அந்த காலை வேளையிலே தேவனுடைய முகத்தை தேடி, தேவனுடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற நம்மை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சூழ்நிலை காட்டிலும் பெரிய தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டாயிற்று, தரிசனம் கொடுக்கப்பட்டாயிற்று, ஆனா நிறைவேற அது காலம் எடுத்தது. ஆனா பாருங்க, அந்த காலம் நிறைவேறுகிறதுக்கு முன்பதாக மனுஷங்கனால என்னென்ன தீமை நடக்க முடியுமோ எல்லாமே யோசேப்புடைய வாழ்க்கையில நடந்தது. சொந்த சகோதரர்கள் என்ன பண்ணிட்டாங்க? குழியில தூக்கி போட்டாங்க. எஜமானே என்ன பண்ணிட்டாரு? மறுபடியும் சிறைச்சாலையில தூக்கி போட்டார். அவங்க அப்பா பலவர்ணி அங்கேயே கொடுத்தோன்னு அவன் நினைச்சிருப்பான், ஓகே வாக்குத்தத்தை நிறைவேறிச்சு போல அப்படின்னு சொல்லி. அவன் நினைச்ச பிறகு பாருங்க, தூக்கி குழியில போட்டாங்க. இப்ப போர்த்திபாருடைய வீட்டுல போய் அடிமையா வேலை செய்யறான்.
ஆனா போர்த்திபார் என்ன பண்றாருன்னா அந்த வீட்டுக்கே அவனை அதிகாரியாய் மாற்றார். இப்போ ஒருவேளை நினைச்சிருப்பாரு நான் என்னுடைய வாக்குத்தத்தை நிறைவேறிட்டேன்னு சொல்லி. ஆனா மறுபடியும் சிறைச்சாலைக்கு போயிட்டார். ஆனால் பாருங்க, எப்பொழுதெல்லாம் அந்த உயர்வு மறுபடியும் தள்ளப்பட்டாரோ, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். மனிதர்கள் யாரும் அவனுக்கு ஒத்தாசை பண்ணவில்லை. ஆனால் அவனோடு இருந்த தேவன் அவனுக்கு ஒத்தாசையா இருந்தபடியினாலே அவனுடைய வாழ்க்கையில நடந்த எல்லா தீமைகளையும் தேவன் நன்மையாய் மாற்றினார். அதுதான் யோசேப்பு தன்னுடைய சகோதரத்தில் சொல்லும்போது கடைசியா சொல்லுவாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்தீர்கள், ஆனால் தேவனோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில மனுஷனால நடந்த எல்லா தீமையையும் தேவன் நன்மையாய் மாற்றுகிறார். உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா தீமைகளையும் எல்லா தோல்விகளையும் தேவன் இன்றைக்கு வெற்றியாய் மாற்றுகிறார். அதை விசுவாசித்து அறிக்கை செய்து, இன்றைக்கு சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் என் வாழ்க்கையிலே என் தேவன் துணையா இருக்கிறபடினாலே நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லி அவருக்கு நன்றி சொல்லி பாட போகிறோம். கரங்களை தட்டி உற்சாகமாய் ஹல்லேலூயா, we praise you Lord. பாடுவோமா? Yes Lord. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி பாடுவோமா? நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன். நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக ஹல்லேலூயா. தீமைகளை துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி. அந்த அப்பாவுக்கு நன்றி சொல்லி ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன். உம்மை போல் மாற்றுகிறீர் நன்றி, சிந்தைகளை மாற்றுகிறீர் நன்றி. உம்மை போல் மாற்றுகிறீர் நன்றி, சிந்தைகளை மாற்றுகிறீர் நன்றி. நன்றி. கரங்களை தட்டி அவருக்கு நன்றி சொல்லுமா? எஸ் லார்ட். நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து நம்மை உருவாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன். என் கிருபை உனக்கு போதும் என்று பலவீனத்தில் பலன். ஹல்லேலூயா. பலவீனத்தில் பலன் என்று. நன்றி நன்றி எல்லாம் நன்மை
நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே அன்பினால் அரவணைத்தி நன்றி, பொன்னாக விளங்க செய்தி நன்றி. அன்பினால் அரவணைத்தி நன்றி, பொன்னாக விளங்க செய்தி நன்றி. நன்றி நன்றி ஓ நடந்ததெல்லாம் நன்மைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன். கசப்புகளை மாற்றிவிட்டு நன்றி, மன்னிக்கும் மனம் தந்தி நன்றி. எஸ் லார்ட் சொல்லுங்க பார்க்கலாம். திரும்ப பாடுவோமா? கசப்புகளை மாற்றிவிட்டு நன்றி, மன்னிக்கும் மனம் தந்தி. ஓ ஹalleluya. கசப்புகளை மாற்றிவிட்டு நன்றி, மன்னிக்கும் மனம் தந்தி நன்றி. நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி நடந்ததெல்லாம் நன்மைக்கே. நம்மளால் அப்படி எழுப்பி நின்று நம்மளால் அப்படி எழுப்பி நின்று ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஓ நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே நன்றி சொல்லி மகிழ்வே இன்றைக்கு. நன்றி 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 எல்லாம் நன்மைக்கே நன்றி. உற்சாகமாய் நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க. நம்மை திருப்தியாக்கி நடத்துகிற தேவன் திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். அப்பாவை உயர்த்தி பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். 5 அப்பங்களை 1000 பெருக செய்தார். 5 அப்பங்களை 1000 பெருக செய்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். 5000 ஆண்கள் வயிறார உணவு. பாடி கொண்டாடுவோமா? பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். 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 திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தேவன். ஹalleluya. மீதம் எடுக்க வைக்கிற தேவன், பிறருக்கு கொடுக்கும் அளவில் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். விசுவாசமாய் திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார்,
ஆராதித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் தானே நாம் என்ன காரணமாக உருவாக்கப்பட்டோமோ, உண்டாக்கப்பட்டோமோ, அந்த பாதையிலிருந்து நாம் விலகியிருப்போம் என்றால், ஆண்டவரே, என்னை நீர் தெரிந்து கொண்டதின் நோக்கத்திற்காகவே மீண்டும் என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, என்னை விட்டுக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திட்டம் நிறைவேறும்படியாக என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, என்னுடைய சபைக்கு பிரயோஜனமான மகனாக, மகளாக என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்கு என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, அநேகருக்கு ஆசீர்வாதமான வாய்க்களாக என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்திற்கு பிரயோஜனமான பாத்திரமாக உருவாக்குவீராக. ஆண்டவரே, நாம் எவ்விதமாக கண்ணாடியின் முன்பதாய் நின்று நம்முடைய குறைகளை நாம் சரி செய்து கொள்கிறோமோ, கர்த்தருடைய வார்த்தையினால் நாம் சரி செய்து உருவாக்கப்படுவதற்கு நம்மை நாம் விட்டுக் கொடுப்போமாக. ஆண்டவர், உம்முடைய வார்த்தையினால் என்னை உருவாக்கினீர். ஆண்டவரே, திரும்ப நீர் என்னை கட்டுவீராக. ஆண்டவரே, அந்த சாயலில் நான் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைய நீர் எனக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட பாத்திரம் நான். ஆண்டவரே, பாலாய் போனதான் என்னுடைய வாழ்வு கட்டப்படுவதாக, வழி மாறி சென்றதான் என்னுடைய வாழ்வு கட்டப்படுவதாக. ஆண்டவரே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு கட்டப்படுவதாக, என்னுடைய குடும்பம் கட்டப்படுவதாக, உருவாக்கப்படுவதாக. ஆண்டவரே, உயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். சேர்ந்து நாம் பாடுவோமா? உயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் பாதத்தில் என்னை தருகிறேன் தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் உம் பாதத்தில் உருவாக்குமே. உம்முடைய சித்தத்தை செய்யும்படியா என்னை உருவாக்கும். ஆண்டவரே, இந்த காலத்திற்கு ஏற்ற பிரகாரமாக நான் வழி விலகி சென்றிருப்பேன் என்றால் என்னை உருவாக்குவீராக. ஆண்டவரே, உருவாக்குமே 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 உருவாக்குமே. உம் சேவைக்காக என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சேவைக்காக என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். எனக்காக வாழாமல் உமக்காக வாழ்ந்திட, எனக்காக வாழாமல் உருவாக்குமே உருவாக்குமே. சரி சொல்வோமா? உருவாக்குமே உருவாக்குமே. என்னை தருகிறேன் உம் கரத்தில் என்னை படைக்கிறேன் படைக்கிறேன் உம் என்னை தருகிறேன். ஆண்டவரே, என்னை வணைவீராக. ஆண்டவரே, என்னை படைக்கிற ஜீவ பலியாக நான் ஒப்படைக்கிறேன். ஆண்டவரே, உருவாக்குமே
உருவாக்குமே, உருவாக்குமே, உம்முடைய வார்த்தையினால் என்னை உருவாக்குவீராக ஆண்டவரே. உருவாக்குமே, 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 உருவாக்குமே. உமக்காகவே நான் வாழ்ந்திட வணைந்திடும் உம் சித்தம் போ. கேட்போமா? உமக்காகவே நான் வாழ்வேன் ஆண்டவரே, நீர் பெருக வேண்டும் ஆண்டவரே. உம் சித்தம் செய்திடவே உம் சத்தம், உம்முடைய சத்தத்திற்கு நான் விட்டுக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. காதேஸ் வனாந்திரத்தை அதிர செய்ததான் நம்முடைய வார்த்தை, பெண் மான்களை ஈட செய்ததான் நம்முடைய வார்த்தை. உருவாக்குமே, என்னை தருகிறேன், வார்த்தையால் உருவாக்குவீராக ஆண்டவரே. ஆவி ஆத்மா சரீரம் உருவாக்கப்படுவதாக. என்ன நோக்கமாய் நீர் உருவாக்கினீரோ அதே திட்டத்திற்காக, அதை நிறைவேற்றுவதற்காகவே உருவாக்குவீராக. உள்ளங்களை கரங்களை உயர்த்தி என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதம், என்னை உம் கரத்தில் படைக்கிறேன். உள்ளங்களை கரங்களை வைத்து நாம் சொல்வோம், என்னை உருவாக்குவீராக ஆண்டவரே. தனிப்பட்ட வாழ்வு அவருடைய வார்த்தையினாலே கட்டப்படுவதாக. உடைய குடும்பங்கள் அவருடைய வார்த்தையினாலே கட்டப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இந்த சபை இதே நிலைமையில் இல்லாமல் ஒரு புதிய உம்முடைய திட்டத்திற்கென்று, இந்த காலத்திற்கென்று உருவாக்கப்படுவதாக. உம்முடைய வார்த்தை கொண்டு உருவாக்கப்படுவதாக. அஸ்திபாரப்படு, கட்டப்படுவாயாக, உருவாக்கப்படுவாயாக. ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே, எண்ணங்களிலே, வாழ்க்கையினுடைய எல்லா பகுதியிலேயும் உம்முடைய வார்த்தை கொண்டு ஒவ்வொருவரின் கட்டுவீராக ஆண்டவரே, ஒவ்வொருவரின் உருவாக்குவீராக. புதிய பலன், புதிய சத்துவம் உண்டாவதாக. சிங்கத்திற்கு ஒப்பதான பலன் உண்டாவதாக. காண்டாமிருகத்திற்கு ஒப்பதான பலன் உண்டாவதாக. இறந்து போனதான எல்லா பலன்களையும் திரும்ப கொடுப்பீராக. இவருடைய வயது திரும்ப வாழ வயது போலாவதாக. உருவாக்குமே, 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 சேர்ந்து பாடுமா? உருவாக்குமே, உருவாக்குமே. அம்மாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து என்னை உருவாக்குங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உருவாக்குமே, என்னை உருவாக்குமே, உருவாக்குமே, என்னை உருவாக்குமே. ஏன் தெரியுங்களாங்க? ஓ எஸ், நாம் ஏன் உருவாக்கப்பட வேண்டியது நிச்சயமா இருக்கிறது. நம்ம எல்லாரும் களிமண்ணா இருக்கிறோம். வேதத்திலே பார்க்கிறோம், குயவனுடைய கையிலே நாம் எல்லாரும் களிமண். ஏன் நாம் ஆண்டவரால் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் நம்மை நாமே உருவாக்கவும் முடியாது,
நம்ம எந்த மனிதனாலும் நல்ல பாண்டமாய் உருவாக்க முடியாது. ஏனென்றால் மனிதர்கள் எல்லாரும் நம்மை கீழே தள்ளி மிதிக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் ஆண்டவருடைய கரத்திலே நாம் உருவாக்கப்படும் போது, ஆண்டவருடைய கரத்திலே நாம் உருவாக்கப்படும் போது, அந்த பாதை ஒருவேளை கடினமா இருந்தாலும், ஆனால் முடிவிலே மகிமையை தருகிற தேவன். ஹல்லேலூயா. ஆனால் முடிவிலே நம்மை மகிமையான பாத்திரமாய் உருவாக்குகிற தேவன். நம்முடைய ஆண்டவர் ஒரு நாள் நம்மளை கீழே தள்ளி விட்டு உடைக்க மாட்டாருங்க. ஹல்லேலூயா. Oh, we praise you. Oh, we praise you, Lord. Hallelujah. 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 நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாம் ஏன் உருவாக்கப்பட வேண்டும்? நாம் உருவாக்கப்பட்டாதாங்க நம்ம அப்பாவுடைய அருமை நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. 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 நாம் உருவாக்கப்பட்டால் தான் நம்ம அப்பாவை எப்படி சார்ந்திருக்க வேண்டும் என்பது நமக்கு தெரியும். ஓ ஹல்லேலூயா. நாம் உருவாக்கப்படும் போதுதான் அந்த அப்பா, நம்முடைய ஆண்டவர் நமக்கு எவ்வளவு தேவை என்பது நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. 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 இந்த காலை வேளையிலே இங்க வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது நீங்க கடுமையான சூழ்நிலை போய் கொண்டிருக்கிறதா நீங்க உணர்ந்தீங்கன்னா, தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஓ மேலான காரியங்களுக்காக, மேலான ஆசீர்வாதங்களுக்காக, ஓ பெரிய காரியங்களுக்காக, உங்க வாழ்க்கையிலே உங்களை அடுத்த நிலைமைக்கு தேவன் கொண்டு போகும்படியாய், ஹல்லேலூயா, உங்களை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. ஒரு நாளும் நினைக்காதீங்க தேவன் என்னை தள்ளிவிட்டார், தேவன் என்னை உடைத்து விட்டார் என்று. அவர் உடைக்கிறவர் அல்ல, அவர் உருவாக்குகிறவர். அவர் உடைக்கிறவர் அல்ல, அவர் உருவாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. Hallelujah. We praise you, Lord. Hallelujah. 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 Oh, we praise you, Lord. உங்க வாழ்க்கையை தப்பி தவறி கூட மனுஷங்க கையில கொடுத்துறாதீங்க. அந்த அப்பாவுடைய கையிலே, அந்த பரலோக தேவனுடைய கையிலே ஓ நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எல்லாவற்றையும், நம்முடைய வாழ்க்கையின் திட்டங்கள், நம்முடைய எல்லா ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் அந்த அப்பாவினிடத்திலே கொடுத்து அவருடைய சித்தத்துக்காய் காத்திருக்கிற வாழ்க்கையிலே இருக்கிற சந்தோஷம். ஹல்லேலூயா. We praise you, Lord. அர்ப்பணிப்போமாங்க அந்த ஆண்டவருடைய பாதத்துல. என்னை உருவாக்குங்கப்பா. நான் கஷ்டப்பட்டாவது உங்க சித்தத்தை செய்யணுமே. Yes, Lord. Hallelujah. Hallelujah. அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் தந்தே ஆட்கொள்ளும். அர்ப்பணித்து சொல்லுமா, அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் தந்தே. ஏன் தெரியுமா? நான் சிறுகன ஆண்டவரே, நான் சிறுகவும் நீர் பெருக. நீங்க பெருகன ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீங்க பெருக ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தீபத்தின் தீயாய் எடுத்தாட்கொள்ளும், தீபத்தின் தீயாய் எனையாட்கொள்ளும். கல்வாரி ஸ்நேகம் கரைத்திடும் என்னை கல்மணமாற்றி கரைந்தோட செய்யும். கல்வாரி ஸ்நேகம் கல்மணமாற்றி கரைந்தோட செய்யும். பரலோக தெய்வமே, இந்த காலை வேளைக்கு அவனை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஏசப்பா, இந்த நல்ல நாளிலும் உடைய சமூகத்துக்கு நாங்கள் வரவும் நாங்கள் ஆராதிக்கவும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் நல்லவர் நல்லவர் நல்லவர். நீர் எங்களை உருவாக்கி பயன்படுத்துகிற தெய்வமா இருக்கிறபடியால் நம்ம நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களை ஆளுகை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நீர் நல்லவர். ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரிக்கும் செய்ய ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான் என்று உடைய வார்த்தை சொல்லுகிறதே ஆண்டவரே. உடைய வார்த்தையின்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுத்திகரித்து எஜமான் ஆண்டவரை உபயோகப்படுத்துகிற கனத்துக்குரிய பாத்திரமாய் கர்த்தர் எங்களை வணையும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் எங்களை பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே, எங்களுக்குள்ள இருக்கிறதான குற்றங்கள் குறைவுகளை கர்த்தர் தயவாய் மன்னித்து பரிசுத்தப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலைவேளையிலே உம்முடைய பலிபீடத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி நாங்கள் ஜீவிக்க எங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களை ஆளுகை செய்து நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை போதித்து நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, நீர் நல்லவர் நல்லவர் நல்லவர். வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, வர தடைப்பட்டதான மக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை கர்த்தர் கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. ஏசப்பா, துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த காலைவேளையிலே ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சத்தத்துக்கு ஆண்டவரே கீழ்ப்படியும்படியாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, துதிக்கிறோம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, துதிக்கிறோம். சங்கீதபதி கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. காணிக்கை வேலையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு என்று அதிகமாய் விதைத்து பெரிய அறுவடை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் நல்லவர் நல்லவர். முழுவதுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நாம் சங்கீத பகுதிக்கு நேராக கடந்து செல்வோம். சங்கீதம் 18ஆம் சங்கீதம். சங்கீதம் 18 இருக்கிறதான வசனங்கள்ல 24 வரைக்கும் உள்ளதான வசனங்களை நாம் இந்த நாளில் வாசிக்க போகிறோம். மாறி மாறி வாசிப்போம். 24 வரைக்கும் உள்ளதான வசனங்களை நாம் மாறி மாறி வாசிப்போம். என் பெலனாயி கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது. அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்கள் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது. வானங்களை தாழ்த்தி இறங்கினார். அவர் பர்வதங்கள் கீழ் காரில் இருந்தது. இருளை தமக்கு மறைவிடமாக்கி கரும்பூசல்களை ஆகாயத்து கார்மேகங்களை தம்மை சூழ கூடாரமாக்கினார். கர்த்தர் வானங்களிலே கும்பிரினார். உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார். கல்மழையும் பெரும் நெருப்பு தழலும் விழுந்தது. அப்பொழுது கர்த்தாவே, உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசின் சுவாசத்தினாலும் தண்ணீர்களில் மதகுகள் திறவுண்டு பூதளத்தின் அஸ்திபாரங்கள் காணப்பட்டது. என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருக்களும் என்னை பயக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார்.
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன். நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. அவருக்கு முன்பாக நான் மௌனமாயிருந்து என் துர்க்கணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன். நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கும் தம்முடைய கண்களுக்கும் இருக்கிற என் கைகளின் சுத்தத்திற்கும் தக்கதாக எனக்கு பலன் அளித்தார். ஆமென், ஆமென். காணிக்கை தசமலை கரங்களை எடுத்துக்கொள்வோம். உயர்த்தி பிடிப்போம். நாம் அறிக்கை செய்து நாம் விதைப்போமாக. கரங்களை உயர்த்தி பிடிப்போமா? நாம் அறிக்கை செய்து நாம் விதைப்போம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும்படியாக பலனை கொடுக்கிறவர் நீரே. நீரே என்னுடைய சகல தேவைகளையும் சந்திக்கிற தேவனாயிருக்கிறீர். நீர் கொடுத்ததிலிருந்து நாங்கள் உமக்கு கொடுக்கிறோம். இந்த காணிக்கை தசமமாகும் விதைப்பதன் மூலியமாக நீரே எங்களுடைய வாழ்க்கையில் முதலாவது இருக்கிறீர் என்பதை தெரியப்படுத்துகிறபடினாலே, நீரே எங்களுடைய வாழ்க்கையில் முதலாவது இருக்கிறபடினாலே உங்களுக்கு எங்களுடைய காணிக்கை தசம பாகத்தை விதைக்கிறோம். ஒரு பெரிய அறுவடையை எதிர்பார்க்கிறோம். கரங்களை கீழே போடும். உதவி பெற்றுக்கொள்வார்கள். சபையினுடைய அறிவிப்புகள் நமக்கு இந்த லாக்டவுன் நாட்கள் முடிகிற வரைக்கும் செவ்வாய்க்கிழமையிலே நமக்கு ஆராதனை நடைபெறும். 2 ஆராதனை ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. காலை 8 மணி முதல் 9:30 வரைக்கும் முதல் ஆராதனையும், மாலை 6:30 முதல் 8 மணி வரைக்கும் 2வது ஆராதனையும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை பற்றிதான விவரங்களை உங்களுக்கு தெரிந்ததான உறவினர்கள், நண்பர்களுக்கு இதை பற்றி அறிமுகம் செய்து வைக்கும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரத்தில் திருமண நாள், பிறந்த நாளை காண்கிறதான நம்முடைய விசுவாச மக்கள் 20ஆம் தேதி திரு ரஃபேல், திருமதி கோகிலா, கரோலினா சேர்ந்ததான அவர்கள் தங்களுடைய திருமண நாளை காண இருக்கிறார்கள். 22ஆம் தேதி திரு ஜெரால்டு, திருமதி ஜெயலட்சுமி உபதலில் இருக்கிறதான அவர்கள் தங்களுடைய திருமண நாளை காண இருக்கிறார்கள். பிறந்த நாள் அறிவிப்பு 18ஆம் தேதி இன்றைக்கு திரு வர்கீஸ் மவுண்ட் பிளசன்ட் இருக்கிறதான அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். செல்வி விசாலட்சி மவுண்ட் பிளசன்ட் இருக்கிறதான அவர்கள் 19ஆம் தேதி தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். 19ஆம் தேதி திருமதி எப்சிபா மேரி காணிக்கராஜ் சார்ந்ததான அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். 20ஆம் தேதி திருமதி பிரியா ஜான்சன் மோர்ஸ்காலில் இருக்கிறதான அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். 20ஆம் தேதி பேபி ஜாஷினா அனன்ஷியா, 20ஆம் தேதி திரு பிரகாஷ் வண்ணாரப்பேட்டை சேர்ந்ததான அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். 21ஆம் தேதி திரு பிபின் பாபு அவர்களும், 23ஆம் தேதி திருமதி ஜெனிஃபர் டிஎஸ்சி சார்ந்ததான அவர்களும் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். 24ஆம் தேதி திரு வசந்த் ஜான் ஜோஷ்வா மோர்ஸ் கார்டன் சார்ந்ததான அவர்கள் தங்களுடைய பிறந்த நாளை காண இருக்கிறார்கள். ஆகவே பிறந்த நாள், திருமண நாள் அறிவித்தவர்கள் தயவு செய்து முன்னாடி வரும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாக, பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறதான இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நம்முடைய தலைமை போதர் அவர்களை கரங்களை தட்டி நாம் வரவேற்போமாக. தேங்க்யூ பாஸ்டர். பிரைஸ் தி லார்ட். பிறந்த நாள் எல்லாம் எப்படி நில்லுங்க, திருமண நாள் அப்படி நில்லுங்க. பிரைஸ் தி லார்ட். திருமண நாள் அந்த பக்கம் வாங்க. ஹாப்பி பர்த்டே டு யூ, ஹாப்பி பர்த்டே டு யூ, ஹாப்பி பர்த்டே டு சிஸ்டர்ஸ் பிரதர், ஹாப்பி பர்த்டே டு யூ, ஹாப்பி வெட்டிங் டே டு யூ, ஹாப்பி வெட்டிங் டே டு யூ, ஹாப்பி வெட்டிங் டே டு பிரதர் சிஸ்டர், ஹாப்பி வெட்டிங் டே டு
கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, அருமையான பாஸ்டர்மாவுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆயுசு நாட்கள் ஒரு வருடத்தை கர்த்தர் அதிகரித்து கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்யத்தக்கதாக கர்த்தர் பாராட்டின கிருபைகளுக்காக உம்முடைய மகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவரையும் அவருடைய கணவனாரையும் 2 மகன்களையும் ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். பெருக பலுக இன்னும் மேலோங்க கர்த்தர் உதவி செய்வீராக. நம்முடைய மகளை இந்த பிறந்த நாளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். அருமையான நம்முடைய மகளுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப பிராயத்திலே கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய நாம மகிமைக்காக கர்த்தராவே நீரே கர்த்தர் என்பதை அறிக்கை செய்து விசுவாசத்திலே வளர, தேவ வல்லமையிலே வளர உடைய மகளை கர்த்தர் பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ பலன், தேவ ஆசீர்வாதம் உடைய மகளோடு சூழ்ந்து காணப்படுவதாக கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும். உடைய மகனுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வருடத்திலே கர்த்தர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேவனுடைய ஆசீர்வாதம் உடைய மகன் மேல் இறங்குவதாக. ஆண்டவரே, உடைய மகன் எதிர்பார்த்த விதமாக ஆண்டவரே இந்த நல்ல காலேஜ் கிடைக்கத்தக்கதாக கர்த்தாவே, அதில் உடைய மகன் படிப்பது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஊழியத்திலே வல்லமையாக எடுத்து உபயோகப்படுத்தப்படத்தக்கதாக தேவ அபிஷேகம் உடைய மகன் மேல் இந்த வருடத்திலே இறங்கி ஆண்டவரே தேவ வல்லமையினால் அபிஷேகிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உடைய மகனையும் அவருடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். சகல நன்மைகளும் உண்டாகட்டும். கர்த்தருடைய நாமத்தினால், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால் உடைய மகனை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். சகல நன்மை உண்டாக கர்த்தர் உதவி செய்வீராக. திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாக்கி தாரும். அன்பிலும் ஐக்கியத்திலும் தேவ கிருபையிலும் தேவ வல்லமையிலும் கர்த்தருடைய கிருபையிலும் உடைய பிள்ளைகள் பெருகுவார்களாக. கர்த்தருக்கு என்று ஆண்டவரே முதலிடம் கொடுத்து விசுவாசத்தில் ஜீவிக்க இன்னும் ஆண்டவரே சரீர பலவீனங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு தேவ பலத்தினால் இணைக்கப்பட கர்த்தர் உதவி செய்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்தருளும். கரங்களை நீட்டி கொடுக்கப்பட்ட காணிக்கைகளுக்காக ஸ்தோத்திரம். தசம்பாங்களுக்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். பிரைஸ் தி லார்ட். காட் பிளஸ் யூ. எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கடந்த வாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் விண்ணப்பம் பண்ணுவதற்கு பதிலாக முறுமுறுத்தார்கள். விண்ணப்பம் பண்ணுதல் என்றால் என்ன, முறுமுறுத்தல் என்றால் என்ன, இவைகள் எல்லாம் நம்ம கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் முறுமுறுத்தார்கள் என்பதை பற்றி நான் ஒரு அவுட்லைன் சொன்னேன். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குதுன்னு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இதுல அப்படியே கொஞ்சம் தெரிஞ்சவங்க, ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்க காரணம் என்ன? எகிப்துல சாப்பிட்ட சாப்பாட்டை நினைச்சு, ரைட். அப்புறம் வேற இறைச்சி வேணும்னு, அப்புறம் தண்ணி கிடைக்கல, அப்புறம் வேற பார்வோன் பெண் தொடர்ந்து வந்ததுனால, அப்புறம் சுய புத்தியின்படி, அப்புறம் ரைட். நல்ல நிறைய இதெல்லாம் கரெக்ட். ஆனா சரியான ரீசன், என்னுடைய தாட்ஸ்ல வந்ததான சரியான ரீசன் என்ன தெரியுங்களா? வாக்குத்தத்தத்தை குறித்து அவர்கள் அவிசுவாசப்பட்டார்கள். பிரைஸ் தி லார்ட். அதனாலதான் முறுமுறுத்தார்கள். எதை குறித்து? வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்து, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர்கள் விசுவாசம் இல்லாதவர்களாய், தேவன் அவர்களுக்கு கானான் வாக்குத்தத்தம் பண்ணினார். வனாந்தரத்தில் வெறும் மன்னாவை அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணவில்லை, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினார். அவர்கள் நடந்து வந்த பாதையிலே வறட்சிகள் ஏற்பட்டது, பஞ்சங்கள் ஏற்பட்டது, மன்னா கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த மன்னாவிலே திருப்தி அடையாமல் இன்னும் அதிகமான மேன்மையை பெற்றுக்கொள்ள போகிறோம் என்பதை அறியாமல், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்குள் பிரவேசிப்பேன் என்று என்னை அழைத்து வந்த தேவன் என்பதை அவர்கள் உணராமல், வாக்குத்தத்தத்தின் மேல் நம்பிக்கை இல்லாமல், வசனத்தின் மேல் நம்பிக்கை இல்லாமல், தேவனுடைய வார்த்தையை நம்பாமல், விசுவாசியாமல், தற்காலிகமான அந்த காரியத்தை பார்த்துவிட்டு இதுக்கு மேல எங்களுக்கு என்ன கிடைக்கும், இதைய தவிர வேற ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான், இவ்வளவு தான் அவங்க பார்க்கிற இடமெல்லாம். நான் போன வாரமே சொன்னேன், அவங்க பார்க்கிற இடமெல்லாம் வெள்ளையா ஒரே ஒயிட்டா மண்ணாதான் கிடக்குது. கீழே கொஞ்சம் கூட வேற கலர் கிடையாது. எல்லா இடத்துலயும் மண்ணா.
ஒன்லி நம்ம பாணியில சொன்னோம்னா எல்லா இடத்துலயும் நல்லா பொன்னி அரிசி சாப்பாடு வடிச்சு நல்லா பல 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 பலன்னு அரிசி சாப்பாடு அப்படியே கொட்டி வச்சிருக்கிறாங்க. ஒரு நம்ம புரியுற பாணியில சொல்றேன், அந்த மாதிரி மண்ணை கொட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு குழம்பு இல்லை. அதுக்கு என்ன இல்லை? குழம்பு இல்லை. இது குழம்பு இல்லாமலே சாப்பிடக்கூடிய சாப்பாடு. அவங்களுக்கு தெரியும் இது ருசி உள்ளது, தூதர்களின் மன்னா, குழம்பு இல்லாமலே சாப்பிடலாம். ஒண்ணுமே இல்லாத வறட்சியான நேரத்தில் இது கிடைச்சதை பற்றி அவங்க சந்தோஷப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்தாமல் இவங்க என்ன அடுத்த கட்டம் என்ன எதிர்பார்க்கிறாங்க? கறி வேணும். என்ன வேணும்? கறி வேணும். கறி குழம்பு எனக்கு வேணும். கறி குழம்பு வேணும். பாத்தீங்களா? ஆனா இதற்கு மேலான ஒன்று, எதற்கு மேலான? இதற்கு மேலான ஒன்று தேவன் வைத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வானத்திலிருந்து இந்த மன்னாவை கொடுத்ததான தேவன் எனக்கு இன்னும் இறைச்சியும் தருவார். கர்த்தாவே, அவங்க கேட்டிருக்கலாம், என்னன்னு கேட்டிருக்கலாம்? கர்த்தாவே, இந்த மன்னாவை தான் நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், இந்த மன்னா எங்களுக்கு திகட்டுது, இதா இருக்கு, கொஞ்சம் இறைச்சி தாரும் ஆண்டவரே, நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். எப்படி ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம்? நாங்கள் அங்கே மீனுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம், கொம்பட்டிக்காய் சாப்பிட்டு இருந்தோம், வெள்ளரிக்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், இதெல்லாம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இங்கே வந்து வெறும் மன்னாவா இருக்குது, இதே எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கு, கொஞ்சம் இறைச்சி தாரும் ஆண்டவரே, இது தந்ததற்காக உமக்கு நன்றி, இன்னும் எங்களுக்கு ஒரு ஆகாரத்தை தாரும் அப்படின்னு கேட்டிருந்தா ஆண்டவர் கொடுத்துருப்பாரு. நம்ம ஆராதனையினுடைய இதை தாங்க, ஆராதனையுடைய அதுதான். இந்த காலத்தில் கொஞ்சம் ஸ்டைல் மாறி இருக்குது, இருந்தாலும் நம்ம அதுதான் பண்றோம். அதாவது நாங்கள் வளர்ந்து வந்த காலத்தில் அந்த சின்ன வயசுல எங்க அம்மாவுடைய சபைகளுக்கெல்லாம் அவங்க போகும்போது ஃபர்ஸ்ட்ல ஸ்தோத்திர பாட்டு தான் பாடணும். ஃபர்ஸ்ட் பாட்டு என்ன பாட்டு பாடணும்? ஸ்தோத்திர பாட்டு தான் பாடணும். துதியை பற்றி தான் பாடணும். ஸ்தோத்திரம், துதி இது பாடிட்டு அப்புறம் நீங்க அடுத்தது மகிமையின் பாட்டு, எல்லா பாட்டையும் வேற பாட்டுகள்லாம் பாடலாம். பிற்போக்கான பாட்டுகள் பாடவே கூடாது. அது இப்பத்த ட்ரெண்ட். எல்லாம் ஆசீர்வாதமான ஸ்தோத்திர பாட்டு. ஏன் ஸ்தோத்திர பாட்டு பாடுறோம்? அதுக்கு முன்னால இங்க பாத்தீங்கன்னா, இங்க நம்ம பாஸ்டர் ஜான்சன் அவர் வந்து நின்னுட்டு, இங்க வந்து நின்னுட்டு அப்படியே ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் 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 ஜெபம் பண்ணிட்டு பாரு. வந்து உட்கார நம்ம யாருமே ஸ்தோத்திரம் சொல்ல மாட்டோம். வந்து உட்காந்துட்டு நல்லா இருக்கிறீங்களா, இந்த புடவை எங்க வாங்கினீங்க, இது என்னாச்சு, அது என்ன நடந்து, இவர் இங்க இருந்து ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அவருக்கு தெரியும் நீங்க பேசிட்டு இருக்கிறது தெரியும், அதைய பார்த்துக்கிட்டும் அவர் பாட்டில் அவருடைய வேலை அவர் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனா நம்ம இங்க என்ன பண்றது இல்ல, அதோடு இணைந்து வந்த ஆலயத்துக்குள்ள வந்த உடனே, ஆலயத்துக்குள்ள வரும்போது, காலையில எழுந்திருக்கும் பொழுது, நம்ம போகும் பொழுது, வரும் பொழுது, கர்த்தாவே இதுவரைக்கும் என்னை நடத்தி வந்தீரே, இம்மட்டும் ஜீவனை தந்தீரே, என்னை நடத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், நன்றி நன்றி நன்றி. ஒரு சேனல் ஓடிக்கிட்டே இருக்கணும். பிரைஸ் தி லார்ட். ஒரு சேனல். இதுதான் நன்றி செலுத்துதல். விசுவாசத்தோடு கூட தேவன், அதாவது நம்மை அழைத்ததுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்ததுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு தெரியுங்களா? நம்மெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன வியாதியோ இல்லைன்னா ஒரு சின்ன தேவைகள் சந்திக்கப்பட்டோ, யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணியோ, ஏதாவது ஒரு பிரசங்கம் கேட்டோ, ஏதாவது ஒரு வகையில், இல்லைன்னா நம்முடைய பாரம்பரியமா நம்முடைய பெற்றோர்கள் இல்லை தகப்பனார் அந்த குடும்பத்தில் கிறிஸ்தவங்களா இருந்தாங்கன்னால நம்ம கிறிஸ்தவங்களா வந்திருப்போம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி அல்ல. அநேக அற்புதங்களை செய்து, அநேக வாக்கு தத்தங்களை கொடுத்து, அவங்க கண்களுக்கு முன்பாக அநேக காரியங்களை செய்து கர்த்தர் அழைத்தார். இந்த அற்புதங்கள் இவர்களுக்காக செய்யப்பட்டது அல்ல, இவர்களுக்கு முன்பதாகவே ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூறினார். பிரைஸ் தி லார்ட். யாரோடு உடன்படிக்கை பண்ணினார்? ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். இவர்களுடைய பிதாக்களாகிய, முற்பிதாவாகிய, இவர்களுடைய தகப்பனாகிய ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையை இவர்களோடு நினைவு கூர்ந்து இவர்களை அழைத்து வந்தது சாதாரணமான அல்ல. பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து இவர்களை விடுதலையாக்குவதற்கு அநேக அற்புதங்களை அங்கு செய்தார்.
அநேக அதிசயங்களை செய்தார். இவ்வளவு பார்த்துட்டு வந்த ஜனங்க வனாந்தரத்துல முறுமுறுக்கிறாங்க. அந்த சம்பவத்தை, ஆபிரகாமனுடைய விசுவாசத்தை பவுல் இங்க சொல்லுகிறார் பாருங்க. ரோமர் 4ஆம் அதிகாரத்துல அந்த சம்பவத்தை குறித்து ஆபிரகாமின் விசுவாசத்தை ரோமர் 4ஆம் அதிகாரத்துல பவுல் விளக்குறார் பாருங்க. வாசிங்க 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் நம்ம வாசிக்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிங்க. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். எல்லாரும் அழுத்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஆபிரகாம் நாம் எல்லாருக்கும் தகப்பனானார். பிரைஸ் தி லார்ட். அப்ப ஆபிரகாமினுடைய விசுவாசம் நமக்கு எல்லாருக்கும் அப்படின்னு பல வருடங்கள் கழித்து ஆகமங்களின் ஒரு எல்லா இந்த ஆகமங்களினுடைய எழுத்தாளரும் ஆகமங்களின் வெளிப்பாடுகளை உடையவரும் ஆகமங்களை அறிந்தவரும் ஆகிய மோசேக்கு பல வருடங்களுக்கு பிற்பாடு வந்ததான ஆபிரகாமை பற்றி பல ஆயிரம் வருடங்கள் கழித்து, ஏகதேசம் 4000 வருடங்கள் 5000 வருடங்களுக்கு பிற்பாடு பவுல் அந்த விசுவாசத்தை இங்க குறிப்பிடுறார் பாருங்க. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தை இங்க என்னன்னு சொல்லல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தகப்பனானார் அப்படின்னு சொல்லல. என்னன்னு சொல்லல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தகப்பனானார் அப்படிங்கல. இங்க சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பாருங்க. தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் புதிய ஏற்பாட்டில் இப்ப இருக்கிற, இன்னைக்கு இருக்கிற, இங்க உட்கார்ந்து கொண்டு இருக்கிற, இதை அந்த தொலைக்காட்சியின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற நாம் எல்லாருக்கும் பிரைஸ் தி லார்ட் அந்த ஆபிரகாம் தகப்பனானார். நல்ல ஒரு கை தட்டுங்க பார்க்கலாம். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. நல்ல கை தட்டுங்களேன். ஏன் தெரியுமா தட்ட சொன்னேன்? அந்த ஆபிரகாம் நமக்கு தகப்பனாக இருந்தால் நம்ம சொல்லுவோம் தெரியுமா? நம்ம பாணியில என்ன சொல்லுவோம்? அவங்க அப்பம் புத்தி. ஹலோ, நம்ம இதில் சொல்லுவோம் தெரியுங்களா? நம்ம பசங்களை பார்த்து நல்லா இருந்தாலும் சொல்லுவோம், கெட்டது செஞ்சாலும் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? அவங்க அப்பா புத்தி அப்படியே இருக்குது. சில நல்லது செஞ்சா சிலர் சொல்லுவாங்க, அவங்க அப்பாவை ஒரு படி மீறிட்டான், அவங்க அப்பாவை ஒரு படி மீறிட்டான், அவங்க அப்பா இந்த அளவுக்கு இல்லை, அவரை விட இவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காரு. மோசமா நடந்தாலும் அதே தான் சொல்லுவோம். மோசமா நடந்தாலும் அவங்க அப்பா மோசமா நடந்தாரு. அதே மாதிரி நம்முடைய தகப்பன், நம்ம எல்லாருக்கும் தகப்பன் விசுவாசத்திலே நடந்தவர். பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தகப்பன் எப்படி நடந்தவர்? விசுவாசத்திலே நடந்தவர். பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? தகப்பனை போல இருக்க வேண்டும். பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? தகப்பனை போல இருக்கணும். தகப்பனை விட மேலானவர்களாய் இருக்க வேண்டும். ஆமென். அப்போ நம்முடைய பிள்ளைகள் நம்மை விட மேலானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய தகப்பனை போல நாம் நடக்க வேண்டும். அதைத்தான் இங்க மென்ஷன் பண்றாரு. இங்க பவுல் அந்த காரியத்தை கொண்டு வந்து, ஆபிரகாமை கொண்டு வந்து புதிய ஏற்பாட்டில் இங்க ரோம சபைக்கு சொல்லுவதன் காரணம் என்னவென்றால், விசுவாசத்தினால் அவர் என்னவில்லை, மரித்தோரை எழுப்பினவை இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லாருக்கும் என்னவானார்? ஆமென். ஆபிரகாமின் பிள்ளைகள் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அடுத்த வசனம். சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அடுத்த வசனம். விசுவாசித்தான். எனக்கு டைம் ரொம்ப கம்மி. நான் இந்த பிரசங்கம் 2 நாள் பண்ண வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் டக்குன்னு 9:30 நிறுத்திடுவேன். பிரசங்கத்தை பாதியா இருந்தாலும் பரவாயில்ல,
பிரசங்கம் கண்டினியூ ஆகும். ஓகே, டைம் தான் முக்கியம். ரைட், வாசிங்க. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. விசுவாசத்தில் என்னவாய் இருக்கவில்லை? பலவீனமாய் இருக்கவில்லை. பலவீனம் சரீரத்தில் இல்லைங்க. ஜனங்களுக்கு பலவீனம் எங்க வருது? அவன் சரீரத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவனுடைய எண்ணங்கள், மற்ற சிந்தை, மற்ற காரியங்கள் அவன் பலவீனமாய் இருக்கவில்லை என்று பவுல் சொல்லாமல், பவுல் சொல்லுகிற வார்த்தை கவனிங்க. அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய காரியம் என்ன, ஏது, எந்த விஷயத்தை குறித்தது? சரீர பிரகாரமானதா, பொருளாதாரமானதா, ஆவிக்குரியதா, பிள்ளையா, கணவனா, மனைவியா, எது என்று எனக்கு தெரியாது. உங்கள் விசுவாசத்தில் பலவீனப்படுத்துகிற எந்த ஒரு சம்பவமா இருந்தாலும், இதோ இந்த காலை வேளையிலே இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்குள்ளே விசுவாசம் பலனடைவதாக. ஹல்லேலூயா. விசுவாசத்திலே நீங்கள் பலனடைவீர்களாக. உங்களை ஒருபோதும் கைவிடாத ஒரு தேவன், அழைத்தவர், உண்மை உள்ளவர், தேசத்தை சுதந்திரமாக கொடுக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர், வாக்கு மாறாதவர். அவருக்கு முன்பாக உங்கள் விசுவாசம் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது பலனடைவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய நேரங்கள்ல இந்த கொரோனா காலத்துல பொருளாதாரம், பிசினஸ், குடும்ப சூழ்நிலை, பல விதத்துல எங்க பாருங்க எல்லாரும் நெகட்டிவ் தாட்ஸ். முடியலைங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் வியாபாரம் இல்லைங்க, ஒன்றும் இது இல்லைங்க. இந்த பக்கத்துல கடையெல்லாம் வச்சிருக்காங்க, சொல்லுவாங்க, என்ன பிரதர் ஒருத்தருமே வர, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே நடக்கிறது இல்லை, ஒரு வியாபாரமோ இல்ல, ஒரு வருமானம் இல்ல. ஜனங்களுக்கு சரியான விதத்துல வேலையும் இல்ல, அப்படியே வேலைக்கு போனா சம்பளம் இல்ல, அப்படியே இருந்தாலும் அவ்வளவுக்கா செலவு பண்றதும் இல்லை. ஏன்னா வெளியே போகணுங்கிற ஒரு இதுல முதல் மாதிரி கொஞ்சம் போகணும், அப்படியே ஜாலியா போகணும், அந்த துணியை வாங்கணும், இதை போடணும். என்ன எப்ப என்ன வரும்னு தெரியல, எப்பவோ போயிடுவாட்ட மாட்டா இருக்குது. எந்த கொரோனா வருது, எந்த ஒமிக்ரான் வருது, என்ன வியாதி வருதுன்னு தெரியல, திடீர்னு வந்துகிட்டு இருக்குது. என்னத்தை சம்பாரிச்சு வச்சு, என்ன சேர்த்தி வச்சு, என்னத்தை துணியை வாங்கி போட்டு இருக்கிறது போதும், அப்படியே விடு. ஏன்னா எங்கேயும் போறது இல்லை. எங்கேயும் புது துணி வாங்கணும்னா ஏதாவது பண்டிகைக்கு போகணும், இல்லைன்னா கல்யாணத்துக்கு போகணும், யாராவது வீட்டுக்கு போகணும், ஃபங்க்ஷனுக்கு போகணும், இப்படிலாம் வாங்கினதானே அதெல்லாம் செய்வோம். இதெல்லாம் ஒண்ணுமே செய்யறது இல்லை, எங்கேயும் போறதில்லை. போறேன்னு சொன்னாலும் கூட அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இல்லை உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம், நீங்க வர வேண்டாம். பத்திரிக்கை, வாட்ஸ்அப், முய் ஃபோன் பே. இன்னைக்கு நேரம் அப்படி போயிட்டு இருக்குது. பத்திரிக்கையில வாட்ஸ்அப்ல அனுப்புறோம், முய்ய ஃபோன் பேல அனுப்பிடுங்க. அப்படி போயிட்டு இருக்குது இன்னைக்கு உலகம். பாருங்க, பலவீனம், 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 சோர்வு, பல விதத்துல சோர்வு. கர்த்தர் இன்றைக்கு அந்த சோர்வுகளை மாற்றத்துக்கு ஒரு பெரிய பலனை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. ஒரு புதிய பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. சொல்லப்பட்டிருக்குது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. ஹல்லேலூயா. அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவனுடைய வயதை குறித்து அவன் பலவீனப்படலைங்க. அவனுடைய சாராளுடைய வயதை குறித்து அவன் பலவீனப்படல, அவனுடைய வயதை குறித்து அவன் பலவீனப்படல. நம்முடைய எண்ணங்கள் பலவீனமாகிறது அநேக நேரங்களில். பல வயசாகி போச்சையா, இதுக்கு மேல என்ன செய்ய போறேன், அவ்வளவுதான், என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. கர்த்தர் உன்னுடைய வயதான காலத்திலும் வாலிப பிராயத்திலும் உன்னுடைய நல்லதான இருக்கிறதான எல்லா நேரத்திலும் தேவன் மாறாதவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 16 வயசுல, 18 வயசுல, 20 வயசுல உன்னை கொண்டு செய்யக்கூடிய காரியத்தை 90 வயசுலையும் அவர் செய்ய வல்லமையுள்ளவர். ஆமென். இதுக்கு தான் உதாரணம். அவன் என்ன செய்யவில்லை, பலவீனமாய் இருக்கவில்லை. அடுத்த வசனம் 20. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து, இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வசனம் தான் முக்கியம். இதுதான் முக்கிய வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து. பிரைஸ் தி லார்ட். ஒரு அல்லேலூயா சொல்றாங்களா பாருங்க. எதை குறித்து? தேவனுடைய வசனத்தை குறித்து, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து. ஆபிரகாமுக்கு வேற வாக்குத்தத்தம், நமக்கு வேற வாக்குத்தத்தம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள்.
கர்த்தர் நம்முடைய எதிர்காலங்களை குறித்து, நம்முடைய குடும்பங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து, நம்முடைய செயல்களை குறித்து, நம்முடைய பிசினஸை குறித்து, நம்முடைய சபையை குறித்து, ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான வாக்குத்தத்தம். உங்களுடைய வாக்குத்தத்தத்தில் நீங்கள் எப்படி இருக்கக்கூடாதா? அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் படி அல்ல இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் நடத்தினது. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்தார். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்னார். அந்த பெரிய ஜாதி ஆக்கினார். அந்த பெரிய ஜாதிக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். ஆபிரகாமுக்கு குழந்தையை கொடுத்தார், பெரிய ஜாதி கொடுத்தார், இது பண்ணாரு. ஆனா அவருடைய சந்ததி வந்தபோது அதை விட பெரிய வாக்குத்தத்தம், பெரிய தேசம். ஆபிரகாம் நேரடியா போய் கானான், முதல்ல ஆபிரகாமுக்கு காண்பிக்கப்பட்ட தேசமே இதுதான், கானான் தேசம் தான். அவன் போன ரூட் எல்லாம் வேற ரூட்டா இருந்தது. ஆபிரகாம் எகிப்துக்கு போனான் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆபிரகாம் எங்க போனா? எகிப்துக்கு போனான். அங்கெல்லாம் கூடியிருந்தான். அந்த சம்பவம் எல்லாம் இப்ப நான் எடுத்து அதையெல்லாம் பிப்ளிக்கலா விளக்க விரும்பல, நேரம் இல்லை. ஆனா தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் என்ன செய்வான்? அவிசுவாசமாய் சந்தேகப்படவே இல்லை. நான் இந்த பகுதியை இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஏன்னா இதுல நிறைய பேச வேண்டியது இருக்குது. வாசிச்சு நான் நிறுத்துறேன். பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் சந்தேகப்படாமல், தேவன் 21வது வசனம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஹல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தான். நம்ம ஊருக்கு வந்த ஒரு, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் தெரியுங்களா, தாயை போல பிள்ளை, நூலை போல சீலை, அப்பாவை போல மகன் அப்படின்னு. நம்ம ஊருக்கு வந்த சீசர் யாரு சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கெல்லாம் தெரியும் நம்ம ஊருக்கு வந்த சீசர் யாரு? அதுதான் அந்த விசுவாசத்துல தான் இருக்கிறோம் நம்ம. நிறைய பேரு எந்த சீசனுக்கு வந்தாலும் அப்பா மாதிரியே பிள்ளை இருக்கிறான் பாருன்னு ஆரம்பத்தில் ஒரு சொன்ன தெரியுங்களா. நம்ம ஊருக்கு வந்த சீசர் தோமா. கேரளாவுக்கு வந்தாரு. சரித்திரம் எவ்வளவு ரியல், அந்த பகுதிக்கெல்லாம் நான் போக விரும்பல. கேரளாவில் அவரை ஏற்றுக்கொண்டாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, கொண்டு போட்டாங்க. சென்ட் தாமஸ் மவுண்ட் கல்லறை இருக்கிறது. கேரளாவுக்கு போன தோமாவினுடைய கோயில் இருக்கிறது. அவரை வரவேற்ற அங்க வரும்போது ஏற்றுக்கொண்டாங்க, இங்க வரும்போது கொண்டு போட்டாங்க. எப்படியா இருக்கட்டும், ஆனாலும் அவருடைய விசுவாசம் ஒரு வித்தியாசமானது. அவருடைய விசுவாசம் ஒரு வித்தியாசமானது. நீங்க அதை பத்தி பாத்தீங்கன்னா யோவான்ல சொல்லப்பட்டிருக்குது. நான் அந்த பகுதியை அதிகமா எடுத்துட்டு பேச நேரம் இல்ல. யோவான்ல சொல்லப்பட்டிருக்குது. யோவான்ல எல்லாரும் வந்து சொல்றாங்க, இயேசுவை கண்டோம், இயேசுவை நாங்க பார்த்தோம், இயேசு அங்க வந்தாரு, இயேசு இது பண்ணாரு, நாங்க பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. யோவான் இவர் சொல்றாரு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நானு அவரை தொட்டு பார்த்து என்ன செய்யணும்? நான் 20ஆம் அதிகாரம் வாசிக்க, 20ஆம் அதிகாரம் 24வது வசனம், யோவான் 20:24. யோவான் இயேசு வந்திருந்த போது 12 ஒருவனாகி திதுமை என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. அவர்களுடைய இயேசு வந்த போது இவன் சீசர்கள் கூட இருக்கல, கூட்டத்தில் எங்கேயோ போயிட்டான். எங்க போனான்னு தெரியல, எங்க போயிட்டான். இயேசு வந்திருந்தார், மற்ற சீசர்கள் எல்லாம் பார்த்தார், பேசின போது அவர் அவர்களுடைய கூட இருக்கவில்லை. அடுத்தது, மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். பிற்பாடு அவர் இடத்துல சொல்றாங்க, நாங்க ஆண்டவரை பார்த்தோம், இயேசுவை பார்த்தோம், இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு வந்திருந்தார். அப்ப தோமா சொல்றாரு, அதற்கு அவன், இங்க இருக்கிற தோமாக்கள் மாதிரி அப்படின்னு வச்சுக்கீங்களேன். நீங்க எல்லாம் யாரும் தோமாக்கள் இல்லை, நம்ம எல்லாம் அப்ப அவ்வளவு மோசம் கிடையாது. நம்ம நேரடியா தொட்டு பார்த்தாலே நம்ப மாட்டோம். அப்புறம் எங்க தொட்டு பார்த்தாலே இவர் வேற யாரோ வேஷப்பட்டு வந்திருக்கிறாரியா அப்படிங்கிற மாதிரி நம்ம இது பண்ணிடுறோம். நம்ம அப்படித்தானே இன்னைக்கு ஒண்ணு நேரடியா பார்த்தாலே நம்புறது கிடையாது. பரவாயில்ல, ரைட். இங்க பாருங்க, அதற்கு அவன்
அவருடைய கைகளில் ஆணிகளினால் அவர் உண்டான கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு, அந்த காயத்துக்குள்ள அது ஓட்டை இருக்குதா இல்லையா அப்படின்னு விரல வேற விட்டு, என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய, விலாவுல ஒரு குத்து குத்துனான்ல அங்கேயும் ஒரு இது இருக்கும், அங்கேயும் நான் கைவிட்டு பார்த்தால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். விசுவாசிகளே, இதுதான் நம்ம விசுவாசம். ஏன்னா நம்முடைய தகப்பன் நம்ம ஊருக்கு வந்த சுவிசேஷகர் நமக்கு சொன்னவர் அவர் தானே. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, கர்த்தர் அற்புதம் செய்யற வரைக்கும் நம்முடைய ஒரு காரியம் நடக்கிற வரைக்கும் விசுவாசிக்க மாட்டாங்க. என்னங்க இது நடக்குங்க, ஒரு தைரியமா ஆமா கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார், கர்த்தர் நடத்துவார் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுடைய விசுவாசம் எடுத்துமா, பார்க்கலாம் பாஸ்டர், ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பார்க்கலாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம், ஜோம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நடந்ததற்கு பிற்பாடு இதெல்லாம் நடந்து நம்ம வாக்குத்தத்தம் நிறைவேறி நடந்ததற்கு பிற்பாடு அப்ப நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் தெரியுமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்க, ரொம்ப நாளா ஜோம் பண்ண, ரொம்ப உபவாசம் எடுத்த, எல்லாம் பண்ண, கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்கப்படினார். கர்த்தர் செஞ்சிருவாரு. நம்முடைய விசுவாசத்தின் மாத்திரம் அல்ல, அவருடைய உண்மையினால் அவர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தின்படி அவர் பதிலளித்தார் வைங்க, ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைக்கும். நம்மை போல இருக்கிற அவிசுவாசிக்கு இந்த உலகத்திலே கிடையாது. நல்லா போயிட்டு இருக்கும், சின்ன பிரச்சனை வந்தா முறுமுறுத்துருவோம். அது எங்க பாஸ்டர் நடக்க போகுது, பார்க்கலாம். இந்த பார்க்கலாங்கிறத அவிசுவாசம். நடக்கும்னு இருக்குது பாத்தீங்களா, அதுதான் விசுவாசம். ஆமென். நடக்கும் இருக்குது, அதுதான் விசுவாசம். ஒரு காரியத்தை எனக்கு கர்த்தர் அந்த ஒரு விசுவாசத்தை கொடுத்திருக்கார். நான் ஒரு காரியம் செய்யணும், இந்த காரியத்தை கர்த்தர் வாக்கியம் பண்ணுவார் அப்படின்னு எனக்குள்ள தீர்மானிச்சுன்னா நான் அதை பத்தி பேசிட்டு இருப்பேன். ஒரு சிலர் கூட்டிட்டு போய் காட்டுவேன், இது இப்படி பண்ணலான் இருக்கிறேன், இது இப்படி செய்யலான் இருக்கிறேன், அப்படி பண்ண. அங்க அது செய்யக்கூடியதான சாத்தியக்கூறே இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லுவாங்க, இது இப்படி பண்ணலாமே, அப்படி பண்ணலாமே, ஆமா இப்படித்தான் செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி பண்ணலாம். செய்வோம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, ஆகட்டுங்க பார்க்கலாம், அது நடந்தா நடக்கட்டும், நடக்கலைன்னா போட்டு அப்படி இல்லை. அந்த சிந்தனைகள், அந்த எண்ணங்கள் அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும். அது வாய்க்கக்கூடிய நேரத்தில் அது வாய்க்கும், அது நடக்கக்கூடிய நேரத்தில் அது நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பல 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 உதாரணங்கள், பல காரியங்கள் சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு 14 வயசுல 15 வயசுல ஒரு ஆர்ஃபனேஜ் வைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. 22 வயசுக்கு பின்னால அந்த ஆர்ஃபனேஜ நான் இப்படி இப்படி இருக்கணும். அதாவது எனக்கு குடியிருக்க வீடு இல்லை, நல்லா கவனிங்க, எனக்கு குடியிருக்க வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு வசதி இல்லை, எனக்கு எந்த விதமான இது இல்லை. ஆனா அந்த நேரத்தில் நான் ஏற்கனவே படிச்ச ஒரு ஹாஸ்டலுடைய படம் எனக்கு மனசுல ஞாபகம் இருந்துச்சு. அதைய வச்சு நான் என்ன பண்ணேன், நான் அதைய வரைய ஆரம்பிச்சேன். அந்த ஹாஸ்டல் என்ன செய்ய ஆரம்பிச்சேன், வரைய ஆரம்பிச்சேன். பேப்பர்ல வரைஞ்சு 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 வைப்பேன். அது பெருசு. ஆனா எனக்கு வீடு இல்லை, எனக்கு குடியிருக்க வீடு இல்லை, வாடகை கட்ட வழி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா எனக்குள்ள இருந்த விசுவாசம் அப்படி வரைஞ்சேன், அப்படி வரைஞ்சு அதே மாதிரி எப்படி வரைஞ்சனோ அப்படிப்பட்டதான ஒரு ஆர்ஃபனேஜ முதல்ல எருமாட்டில் கட்டினேன். பிரைஸ் தி லார்ட், ஹல்லேலூயா. அதே மாடல் இன்னைக்கு மேட்டுப்பாளையத்தில் கட்டி இருக்கிறோம். பிரைஸ் தி லார்ட். நீங்க அங்க போய் பார்த்தாலும் இங்க போய் பார்த்தாலும் மாடல் எல்லாம் ஒன்னா தான் இருக்கும், ஒரு வித்தியாசம் இருக்காது. இது கர்த்தர் எனக்கு கொடுத்த மாடல், கர்த்தர் எனக்கு கொடுத்த மாடல். எனக்குள்ள இருந்ததான அந்த எண்ணம், எனக்குள்ள இருந்த நான் என்னோட எண்ணத்தை கொண்டு போய் ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட கொடுத்தேன். எங்க அக்கா மகன் ஒருத்தர் இருக்கிறார், ஆர்கிடெக்ட். அவர் தான் அந்த கீழ் வீடெல்லாம் கட்டினவர். நம்ம வீடு நல்ல ஆர்கிடெக்ட், நல்ல மனுஷன். அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவரோட ஐடியா வேற மாதிரி இருந்துச்சு. அவரு அங்க ஒரு வீடு மாதிரி, இங்க ஒரு வீடு மாதிரி, அங்க ஒரு வீடு மாதிரி, 3 ஏக்கர் இடத்துலயும் ஒரு 10-20 வீடு கட்டி வச்சாரு. அங்கங்க தனித்தனியா வீடு. அது என்னமோ எனக்கு
பார்த்தோம், அது எனக்கு புரியல. நமக்குன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு பிரேம் இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு படம் இருந்தது. நான் அதை சொல்ல வந்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், கர்த்தர் நம்மை கொண்டு என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறார் என்பதை நம்முடைய உள்ளத்தில் அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை அறிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதை விசுவாசித்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த எண்ணங்கள் மேலானவைகளாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, நான் இந்த பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கிறேன். அது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பிசினஸை ஆசீர்வதிப்பார். விசுவாச வார்த்தை சொல்றவங்க கூட சேர்ந்து பேசுங்க. இதே பிசினஸ் போய் வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி பாருங்க, அவர் சொல்றாரு, ஆமா பிரதர், நானும் இந்த மாதிரி தான் பிசினஸ் பண்ணி எல்லாம் போச்சு, ஒண்ணுமே இல்லாம போச்சு. நான் பாருங்க இப்ப அதுல பெரிய கடனாகி இப்படி உட்காந்துக்கிறேன் பாரு. அதே கேட்டோம் நம்ம, ஐயோ நம்மளும் இப்படி ஆயிருவோமோ, நம்மளும் இப்படி ஆயிருவோமோ. அவிசுவாசம் உள்ள உண்டாயிரும், அவிசுவாசம் உள்ள வந்துடும். நானும் ரொம்ப நாளா பண்றேங்க, ஒண்ணுமே நடக்கல. இதை பாருங்க, நானும் அந்த சபை விசுவாசி தான். தேவனுடைய பிள்ளைகளே, இங்க சொல்லப்பட்டிருக்குது, மற்ற சீசர்கள் கர்த்தரை கண்டோம் என்று சொன்னார்கள். இவர் தோமா சொல்றா, கையை விட்டு பார்க்கணும், அதை விட்டு பார்க்கணும். கர்த்தர் உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்த ஒரு போதுமானவராக இருக்கிறார். பார்த்தா மட்டும்தான் விசுவாசி பண்ணா. 8 நாள் ஆண்டவர் வெயிட் பண்ணார். இவன் இடையில ஒரு தடவையாவது கர்த்தர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுவானா அப்படின்னு பார்க்கலான்னு 8 நாள் வெயிட் பண்ணார். அடுத்த வசனம் பாருங்க, 26வது வசனம். 26வது வசனம் மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு, 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். இந்த டைம்ல தோமாவும் அவர்களோடு கூட இருந்தான். இயேசு வந்தாட்டார். அதே மாதிரி இயேசு உள்ள வர்றார். பூட்டப்பட்டிருக்கிற கதவுகளுக்குள்ள இயேசு வந்து நடுவே நின்று, கதவெல்லாம் பூட்டி தான் இருக்குது, சீசர்கள் உள்ள இருக்காங்க, இயேசு வர்றார். இயேசு வந்து உள்ள நின்று எப்போது சொல்ற வார்த்தையை சொல்றாரு. அங்க பாருங்க, தோமா அவர்களோடு இருந்தான், கதவு பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று சமாதானம். இயேசு என்ன தெரியுமா சொல்லுவாரு? இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷம் சமாதானம். ஆமென், ஹல்லேலூயா. உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்னும் போதிக்கல, வேற ஒன்னும் சொல்லல. இவனுடைய அவிசுவாசம் மாற வேண்டும். ஒரு மனிதனுக்கு அவிசுவாசம் இருந்தால் அது மாறணும். அதுதான் ஆண்டவருடைய முக்கியமான ஒரு நோக்கம். அவிசுவாசம் மாறணும், உன்னுடைய எண்ணங்கள் மாறணும், நீ விசுவாசத்துல வரணும். 8 நாளைக்கு பின்னால வந்து உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு கையை காமிச்சிட்டு அவர் போயிருக்கலாம். தோமா கிட்ட மத்தவங்களும் சொல்லிப்பாங்க, பாத்தியாடா சொன்னல இயேசு வந்தாருன்னு, பாத்தியா இப்போ வந்தாரு, பாத்தியா சமாதானம் சொன்னார்ல, பாரு இயேசுவே அப்படின்னு மத்தவங்க சொல்லிருக்கலாம். மத்தவங்க எல்லாம் சொல்லல, இயேசுவே அவங்கிட்ட வந்து சொல்றாரு. அடுத்த வசனம் படிங்க. பின்பு அவர் தோமாவை நோக்கி, பாருங்க அவர் கேட்கிறாரு, பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை, இதுதான் நீ ஆசைப்பட்ட, நீ ஆசைப்பட்டது நீ செய். உன்னுடைய விசுவாசத்தை நான் என்ன செய்ய வைக்கிறேன்? வளர வைக்கிறேன். உன் விசுவாசத்தை பெருக வைக்கிறேன். வா, உன் விரலை நீட்டி என் கையை தொட்டு பார். உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு. இது 2 தானியா கேட்ட, தொட்டு பார். நீ என்னவா இருக்காத, அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு என்றார். அவிசுவாசியாய் இராமல் விசுவாசியாய் இரு. அப்ப இவனுக்கு ஏற்கனவே ஏற்பட்டது அவிசுவாசம். தொட்டு பார்த்து துணர்ந்து அப்பதான் விசுவாசிப்பேன். அவிசுவாசம். ஆண்டவர் சொல்றார், அவிசுவாசியா இராமல். தோமாவும் சீசனுங்க. தோமாவும் எந்த சீசன்? நம்ம ஊருக்கு வந்த சீசன். அதனாலதான் நம்ம கிட்ட அந்த சுபாவம் ஒட்டிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அவிசுவாசியா இராமல் விசுவாசியாய் இரு என்றார். இப்படி சொல்லிட்டு அதோட போகல, நமக்கு அப்ளிகேஷன் கொடுக்கிறாரு. அடுத்த வருஷம் கவனிங்க. தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். அப்பதான் ஆண்டவரே தேவனே, அப்பதான் சொல்றான், ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், ஆண்டவரே தேவனே அப்படின்னா. ரைட், ஆண்டவரும் தேவனும் நான் தான், ஆனா நீ என்ன செய்யணும் தெரியுமா? அடுத்த வசனம். அதற்கு இயேசு தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீ கண்டு தொட்டு உணர்ந்து டச் பண்ணி பார்த்து இதெல்லாம் செஞ்சு விசுவாசித்தாய். ஆனால் பாக்கியவான்கள் யார் தெரியுமா? பாக்கியவான்கள் நம்மெல்லாம் தாயா பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். இயேசுவை நம்ம முகமுகமா பார்த்ததில்லை, அவரை தழும்புகளை பார்த்ததில்லை, நம்ம கண்டதில்லை. ஆனால் இயேசு என்னும் ஒருவர் உண்டு. அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவர் அற்புதம் செய்கிறவர். அவர் ஒருபோது கைவிடாதவர், என்னை உயர்த்துகிறவர், என்னை மேன்மைப்படுத்துகிறவர், எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், 3ஆம் நாளிலே உயிர்த்தெழுந்தவர், என்னை சேர்த்துக் கொள்ளும்படியாக மறுபடியும் அவர் வரப்போகிறார் என்று விசுவாசிக்கிற இவர்கள் பாக்கியவான்கள். Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களா இருக்கிறோம்? எழுந்து நிற்போம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் கர்த்தருக்கு சித்தமான அப்புறம் பார்க்கலாம். நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களா இருக்கிறோம்? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் எதிர்பார்த்திருக்கிறதான சம்பவங்கள் உடனே நடந்தாலும் தாமதமாய் நடந்தாலும் நீர் வாக்குத்தத்தத்தில் நீர் உண்மை உள்ளவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். வாக்குத்தத்தத்தில் நீர் உண்மை உள்ளவர் ஆண்டவரே, அதை நான் விசுவாசிக்கிறேன். என் வாழ்க்கையிலே நீர் நினைத்த காரியம் நடக்கும் ஆண்டவரே. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்கள் ஒருபோதும் தடைபடாது. ஹல்லேலூயா. ஒருவராலும் தடுக்கவும் முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போய் வந்திருக்கிறீங்களா? பாரமா, பிரச்சனையா, வியாதியா, பலவிதமான சோர்வுகள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? விசுவாசிங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை தருவார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை தருவார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை தருவார். மேலான படிப்புகளை தருவார். உன் பொருளாதார தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். வாகனங்களை கர்த்தர் தருவார். உன்னை கர்த்தர் உயர்த்துவார். இந்த உலகத்திலே நீ நினைப்பதை விட மேலான காரியத்தை கர்த்தர் உனக்கு தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு அடி பாடலை பாடி விசுவாசத்தோடு கூட ஜெபித்து கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராங்க. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், அதை தடுப்பது யார்? என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றிலும் உள்ள கண்கள் அதை பார்க்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தடுப்பது யாரு? கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும், சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும்.
செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே. வாழ்க்கையில நீர் கொடுத்த வாக்கு தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் என் வாழ்க்கையிலே நிறைவேறுவதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வாக்கு தத்தத்தை குறித்து நாங்கள் சந்தேகப்படாமல் அதை உண்மையாய் விசுவாசித்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாங்கள் விசுவாசத்திலே குறைவுபட்டவர்களாய் காணப்படாமல் எங்களை சுற்றிலும் என்னவெல்லாம் சம்பவித்தாலும் விசுவாசத்திலே நாங்கள் வளர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறார். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வாதம் பிள்ளைகள் மேல் சூழ்ந்து கொள்ளட்டும். சரீர பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. இருமல்களோ காய்ச்சல்களோ பலவீனங்களோ எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் எடுக்கப்பட்டு போகட்டும். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்தட்டும் ஆண்டவரே. உயர்வுகள் மேன்மைகள் உண்டாகட்டும். வாக்குத்தத்தம் பண்ணினதை செய்யும் அளவும் நீர் வாக்கு மாறாதவராய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்தராம். என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்தும் பாதுகாப்பும் நம் அனைவரோடும் இருந்து நம்மை விசுவாசத்திலே வளர்ந்து மேலோங்க செய்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென். ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர்